வெல்கம் பேக் கைஸ். ஸோ இன்னைக்கு நம்ம கிட்ட ரெட்மியோட ஒரு புது இயர்பட்ஸ் தான் இருக்கு. ரெட்மி பட்ஸ் 4 ஆக்டிவ் இயர்பட்ஸ் தான் இருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த இயர்பட்ஸோட அன்பாக்சிங் அண்ட் ஃபுல் டீடைல் ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். பாக்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கூகுள் ஃபாஸ்ட்பேரை வந்து அட்வர்டைஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இதோட மற்ற கீ ஸ்பெக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 12mm டிரைவர், சிஎன்சி, 30 hours பேட்டரி லைஃப், ஃபாஸ்ட் சார்ஜ், அப்புறம் வந்து IPX4 ரேட்டிங், அப்புறம் ப்ளூடூத் 5.3 இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் பெருசாக கொடுக்கல. இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 3000 வந்து போட்டிருக்காங்க. அவ்வளோலாம் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா 1400 தான். ஆனால் நான் வந்து இந்த இனிஷியல் சேலில் வந்து வெறும் 1200 rupeesக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். அப்புறம் கலர் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து ஏர் ஒயிட் கலர் தான் வந்து இருக்குது. சரி, ஓகே, இதோட சீலை வந்து கட் பண்ணிப்போம். ஸோ நான் இந்த இயர்பட்ஸை பார்த்தீங்கன்னா அமேசானில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ இந்த இயர்பட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஓகே, ஒரு வழியாக இதை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா யூசர் மேனுவல் வந்து இருக்குது. இது எப்படி எடுக்கிறது? ஆக்சுவலி இந்த சீலு இப்படி வந்துருச்சு. ஓகே, நல்ல ஒரு குவாலிட்டியான பிளாஸ்டிக் ரேப்பரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இயர்பட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கலரில் பார்க்க செம சூப்பராக வந்து இருக்குது. சரி, ஓகே கைஸ், இந்த இயர்பட்ஸ் வந்து நல்லா தரவாக டெஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ ஸ்டே டியூன். ஸோ கைஸ், இந்த இயர்பட்ஸ் வந்து நல்லா டெஸ்ட் பண்ணிட்டு இப்போ இதோட ரிவ்யூக்குள்ள பல வழக்கம் போல் இதோட டிசைன்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுறோம். அதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட வந்து காமிக்க மாட்டேன். ஆக்சுவலி அன்பாக்சிங் அப்போ பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா டிப்ஸும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. நான் அது வந்து காமிக்க மாட்டேன். ஆக்சுவலி பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே ஹைடாக இருந்ததுனால நானே பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் பண்ணல. வீடியோ எடுத்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தேன். சரி, ஓகே, டிசைன் வரையில் பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ப்ரீமியமான ஒரு பில்டு குவாலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 1500 rupeesக்குள்ளே இருக்கிற இயர்பட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா பில்டு குவாலிட்டி வேறு லெவலில் வந்து இருக்குது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக வந்து கொடுத்துருக்காங்க. மெயின் அட்வான்டேஜ் என்னன்னா அதோட ஹிஞ்ச் தான். அதோட ஹிஞ்ச் பார்த்தீங்கன்னா செம ஸ்ட்ராங்காக செம ஸ்டிஃபாக வந்து இருக்குது. பொதுவாக இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வர எல்லா ஹிஞ்சுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்காகவும் இருக்கும், அதே சமயத்தில் வந்து ஸ்டிஃப் இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த இயர்பட்ஸில் அப்படி இல்லை. அப்புறம் பிளேஸ்மெண்ட்ஸ்னு வரையில் பார்த்தீங்கன்னா கீழே டைப் சி போட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குட்டி குட்டி LED லைட் இண்டிகேட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த சைட் ரீஜனில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான கிளாசி ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வியர்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸ் வந்து பின்னாடி வந்து ரெட்மியோட பிராண்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எப்பயுமே முன்னாடி தான் எல்லாருமே வந்து கொடுப்பாங்க. ஆனால் இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் இப்படி வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இயர்பட்டோட டிசைன் வரையில் பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்லேயும் பார்த்தீங்கன்னா நல்லா ஆங்குலரான இனிய டைப் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டெம்முமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஃபிட் பார்த்தீங்கன்னா பர்சனலாக எனக்கு வந்து செம சூப்பராக வந்து செட் ஆயிடுச்சு. எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா ஃபிட்டில் எந்த வித பிரச்சனையுமே வந்து இல்லை. அப்புறம் கலர்னு வரையில் பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸ் வந்து டோட்டலாக 2 டிஃப்ரெண்ட் கலர் ஆப்ஷன்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த 2 கலரில் எந்த கலர் சூஸ் பண்ணுவீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்கள். அடுத்து கனெக்டிவிட்டின்னு வரையில் பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸ் வந்து லேட்டஸ்ட் ப்ளூடூத் 5.3 வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா செம ஃபாஸ்ட்டாக வந்து இருந்துச்சு. இன்ஃபேக்ட் நம்ம வந்து ஃபோனில் ப்ளூடூத் ஆன் பண்ணிட்டு இந்த இயர்பட்ஸ் வந்து கேஸ்லேருந்து வெளியே எடுக்கிறதுக்குள்ளே இது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பேர் ஆயிரும். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரேஞ்சின் வரையில் பார்த்தீங்கன்னா இவங்க சொல்கிற மாதிரி ஈஸியாக 10 meters வந்து கிடச்சிருச்சு. அப்புறம் ஆடியோ கோடெக்கின் வரையில் பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸ் வந்து ஒரே ஒரு ஆடியோ கோடெக் தான் வந்து கொடுத்துருக்காங்க, SBC. ஸோ AAC கொடுத்துருந்தாங்கன்னா இன்னுமே கொஞ்சம் பெட்டராக வந்து இருந்திருக்கும். அப்புறம் வாட்டர் ப்ரூஃப் ரேட்டிங்னு வரையில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து IPX4 ரேட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் ஓரளவுக்கு ஸ்வெட் அண்ட் ஸ்பிளாஷ் ப்ரூஃபாக இது வந்து இருக்கும். அப்புறம் கனெக்டிவிட்டி வைஸ் இன்னொரு சூப்பரான விஷயம் என்னன்னா இந்த இயர்பட்ஸ் நமக்கு வந்து கூகுள் ஃபாஸ்ட்பேருக்கான சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அநேகமாக இந்த இயர்பட்ஸ் தான் 1500 rupees கீழே இருக்க இயர்பட்ஸ்லேயே கூகுள் ஃபாஸ்ட்பேர் சப்போர்ட் பண்ணுற இயர்பட்ஸ்னு நினைக்கிறேன். ஸோ பரவாயில்ல, இந்த சூப்பரான ஃபீச்சர் கொடுத்தது வந்து ஒரு நல்ல விஷயம். அப்புறம் லேட்டன்சின்னு வரையில் பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸ் நமக்கு வந்து 60 millisecondsக்கான லேட்டன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதனால கேமிங்க்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். சரி, ஓகே, இப்போ நீங்களே ஒரு கேமிங் டெஸ்ட் பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். ஸோ கைஸ், நெக்ஸ்ட்டு நம்ம இந்த இயர்பட்ஸோட டச் கண்ட்ரோல்ஸ் பற்றி பார்க்கலாம். ஸோ டச் கண்ட்ரோல்ஸ்னு வரையில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப லிமிட்டடான ஃபங்க்ஷன்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா சேம் ஃபங்க்ஷன்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் வந்து குயிக்காக வந்து பார்த்துடலாம். ஸோ நம்ம வந்து 2 times டேப் பண்ணோம்னா மியூசிக் வந்து ப்ளே இல்லைனா வந்து பாஸ் ஆகும். அப்புறம் 3 times டேப் பண்ணோம்னா ஃபார்வர்ட் ட்ராக் போகும். ஸோ இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் ட்ராக் மட்டும் தான் போக முடியும், பேக்வர்ட் ட்ராக் வந்து போக முடியாது. அப்புறம் லெஃப்ட் அண்ட் ரைட் 2 இயர்பட்ஸும் நம்ம சைமல்டேனியஸாக 1.5 secondsக்கு வந்து லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா கேமிங் மோட் வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்புறம் இதே டச் கண்ட்ரோல்ஸ் கால்ஸ் எப்பவுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கால் ஆன்சர் பண்ணுறதுக்கு டபுள் டேப் பண்ணணும், காலை என்கால் பண்ணுறதுக்கோ இல்லை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கோ வந்து 3 times வந்து டேப் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக இவங்களும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கலாம். ஸோ ரொம்பவுமே லிமிட்டடான ஃபங்க்ஷன்ஸ் தான் இவங்க வந்து கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் இந்த இயர்பட்ஸோட பேட்டரி லைஃப் பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த இயர்பட்ஸோட டோட்டல் பேட்டரி லைஃப் பார்த்தீங்கன்னா 30 ஹவர்ஸ் வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பேட்டரி லைஃப் தான். ஆனால் இயர்பட்ஸோட இண்டிவிஜுவல் பேட்டரி லைஃப் பார்த்தீங்கன்னா 5 ஹவர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, 5 ஹவர்ஸ்மே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டீசென்டான பேட்டரி லைஃப் தான். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தாங்கன்னா இனிமேல் வந்து பெட்டராக வந்து இருந்திருக்கும். ஒரு 6 ஹவர்ஸ் அப்படி இல்லைன்னா 7 ஹவர்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா வேறு லெவலில் வந்து இருந்திருக்கும். பட் மற்றபடி பார்த்தீங்கன்னா வேறு எந்த பிரச்சனையுமே வந்து இல்லை. இதுலையுமே பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் சார்ஜிங்கான சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால பேட்டரி லைஃப் பற்றி நம்ம இந்த இயர்பட்ஸ்லேருந்து பெருசாக கவலைப்பட தேவையில்லை. அப்புறம் கால் குவாலிட்டின்னு வரையில பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸில் வந்து என்விரான்மெண்டல் நாய்ஸ் கேன்சலேஷனுக்கான சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால அதோட கால் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து இருந்துச்சு. சரி, ஓகே, இப்போ நீங்களே ஒரு சாம்பிள் கேட்டுட்டு எப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஸோ கைஸ், இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்க அந்த ஆடியோ சாம்பிள் வந்து இந்த ரெட்மி பட்ஸ்லேருந்து ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இந்த இயர்பட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆப் சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆப் கொடுத்துருக்கிறதுக்கு வந்து கொடுக்காமே வந்து இருந்திருக்கலாம். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீச்சர்ஸுமே வந்து கொடுக்கல. ஸோ ஃபஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேட்டரி பர்சன்டேஜ் எவ்வளோங்கிறது வந்து காமிக்குது. அப்புறம் அடிஷ்னல் செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேணும்னா லோ லேட்டன்சி மோட் வந்து ஆனோ இல்லை ஆஃபோ பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஸோ மற்ற ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே வந்து கிடையாது. டச் கண்ட்ரோல்ஸ் கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியாது. அது மாதிரி எந்த ஃபீச்சர்ஸுமே இங்கே வந்து கொடுக்கல. எஃப்ஏக்யூ கார்டில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இங்கே பார்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா எதுக்குமே இந்த ஆப் வந்து யூஸ் ஆகாது. மேபி ஏதாச்சும் சாஃப்ட்வேர் அப்டேட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த ஆப்பில் பண்ணிக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ஆப் வந்து யூஸ்லெஸ் தான். நெக்ஸ்ட் இந்த இயர்பட்ஸோட சவுண்ட் குவாலிட்டி பற்றி பார்ப்போம். ஸோ சவுண்ட் குவாலிட்டின்னு வரல பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸில் வந்து 12mm டிரைவர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து 12mm டிரைவர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் இதோட பேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதோட மற்ற டோன்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. என்ன நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சவுண்டோட கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து கொடுத்துருக்கலாம். அப்புறம் வந்து வோக்கல்ஸும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து கொடுத்துருக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா பெருசாக இந்த கம்ப்ளைண்ட்டுமே வந்து சொல்ல முடியாது. ஓவராலாக இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வெல் பேலன்ஸ்டான ஆடியோ தான் இந்த இயர்பட்ஸ்லையுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ், நம்ம இந்த வீடியோட கடைசி கேட்டோம். ஸோ ப்ரைஸிங் நிறைய இந்த இயர்பட்ஸ் பார்த்தீங்கன்னா இனிஷியலாக 1200 ருபீஸ்க்கு வந்து செல் பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1400 ருபீஸ்க்கு தான் வந்து செல் பண்ணுவாங்க. ஸோ 1400 ருபீஸ்க்கு இந்த இயர்பட்ஸ் வருதாங்கிறது வந்து பார்த்துருவோம். ஸோ 1400 ருபீஸ்க்கு இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா பில்டு குவாலிட்டி வந்து வேறு லெவலில் வந்து இருக்குது. அப்புறம் கூகுள் ஃபாஸ்ட்பேர்க்கான சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. கால் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து இருந்துச்சு. சவுண்ட் குவாலிட்டியுமே பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து பேட்டரி லைஃப்மே பார்த்தீங்கன்னா நல்லா சாலிடாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த இயர்பட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வெல் பேக்கேஜான ஒரு சாலிடான ஆல்ரவுண்டர் இயர்பட்ஸ் வந்து சொல்லலாம். அதனால் தாராளமாக நீங்கள் இந்த இயர்பட்ஸ் வந்து கன்சிடர் பண்ணலாம். ஸோ நீங்கள் இந்த இயர்பட்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்களா பண்ண மாட்டீங்களாங்கிறது வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் நாளைக்கு இந்த போட் இம்மார்டல் 150 இந்த இயர்பட்ஸும் இந்த இயர்பட்ஸும் நான் வந்து கம்பேர் பண்ணுவேன். ஸோ அந்த வீடியோ வரணும்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.